ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ சம்மர் அப்படின்னாவே கேனடால நிறைய பேருக்கு தோன்ற மொதல் விஷயம் கார்டனிங். ஏன்னா இங்க பார்த்தீங்கன்னா நிறைய குளிர்காலம் தான் இருக்கும். ஸோ சம்மர் நல்ல சம்மர் நமக்கு ஒரு 4 to 5 months கிடைச்சாவே அது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல ஈவினிங்ஸ்ல அண்ட் வீக்கெண்ட்ஸ்ல நம்ம நமக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி செலவிடுறது கார்டனிங்க்கு. ஸோ நம்ம வீட்ல பார்த்தீங்கன்னா நிறைய கார்டனிங்க்கு எக்கச்சக்கமான ஃப்ரூட்ஸ் அண்ட் செடிஸ் பிளான்ஸ் நம்ம வச்சிருந்தோம். ஸோ அதுதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ நம்ம கிட்ட ஆப்பிள் ட்ரீ அண்ட் வெள்ளரிக்காய், கேண்டலப், தக்காளி, இப்ப பார்த்தீங்கன்னா பப்பாளி செடி, இது பார்த்தீங்கன்னா தக்காளி செடிகள். அண்ட் இந்த தக்காளி நிறைய விளைஞ்சிருந்தது. அந்த பழங்களே நீங்க பார்க்கலாம் இந்த வீடியோல. அண்ட் மிளகா பஜ்ஜிக்கான மிளகாய், துளசி, கொய்யா, இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்கு. அண்ட் அதுலயும் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நம்ம ஈவினிங்ஸ்ல நம்ம சாப்பிடுற ஸ்நாக்ஸ்க்கா இருக்கட்டும், நம்மளோட ஹெல்த்தியான ஆர்கானிக்கான வெஜிடபிள்ஸ் நமக்கு நம்ம வீட்ல இருந்து ரெடி பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கும்போது நமக்கு இன்னும் ஹெல்த்தியா உணர்வோம். அண்ட் நம்ம சாப்பாடு ரொம்ப ருசிச்சு சாப்பிடுவோம். அட் த சேம் டைம் நம்ம இந்த மாதிரி கார்டனிங் பண்ணும்போது நமக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா தெளிவா தெரியும். காரணம் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம பண்ணும்போது தான் நமக்கு விவசாயிகளோட அருமை தெரியும். ஸோ அதனால நம்ம ஒரு சாப்பாடையும் வேஸ்ட் பண்ணாம நம்ம நல்லா சாப்பிடலாம். அண்ட் இந்த செடி பார்த்தீங்கன்னா துளசி. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வின்டர் மெலன் சொல்லுவாங்க. அட் த சேம் டைம் வெள்ளரிக்காவும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ரெண்டும் தான் இந்த செடி. எனக்கு ரொம்பவே இந்த கார்டனிங்ல பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளோட கிட்ஸ்க்கும் நம்ம எந்த அளவுக்கு பிளான்டிங் முக்கியம் அப்படின்னு அவங்க பேபியா இருக்கும்போது நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களோட ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு அவங்க ஃபுட் வேஸ்ட் அவாய்ட் பண்றதுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அட் த சேம் டைம் எந்த அளவுக்கு ஆர்கானிக்கான ஃபுட்ஸ் ஈட் பண்ணணும் அப்படின்றதுலையும் அவங்க தெளிவாக அவங்களோட ஹெல்த்தி ஃபுட் சாய்ஸஸை சூஸ் பண்ணலாம். அண்ட் அண்ட் நேச்சர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப அமேசிங். ஸோ நம்ம சாப்பிட்ற ஒரு ஃபுட் நம்மளே அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்பவே சூப்பர். அண்ட் இது பார்த்தீங்கன்னா மல்பெரிஸ். அண்ட் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளூபெரிஸ். அண்ட் பெரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேனடாவில் ரொம்பவே ஃபேமஸ். அண்ட் நல்லாவே நமக்கு கிடைக்கும். அண்ட் இந்த செடி நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்க மாதிரி இதுதான் பேரிச்சம்பழம் செடி. அண்ட் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நம்மளுடைய கொய்யா பழம் செடி. அண்ட் இது கத்திரிக்காய். அண்ட் கத்திரிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய கத்திரிக்காய்கள் பார்க்கலாம் நீங்க இந்த வீடியோல. அண்ட் அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்துல ராஸ்பெரிஸும் இருக்குது. ராஸ்பெரிஸ், புதினா, கொத்தமல்லி, இது எல்லாமே நீங்க இந்த வீடியோல பார்க்க முடியும். அண்ட் இது ப்ளூபெரிஸ். அண்ட் ராஸ்பெரி செடி பார்த்தீங்கன்னா அது ஒன்றுனா அப்படியே படர்ந்துட்டே இருக்கும். ஸோ ராஸ்பெரிஸ் புஷ் மாதிரி வளரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மரம். இந்த ஆப்பிள் மரத்தோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வகையான ஆப்பிள் இந்த ஒரே மரம் கொடுக்கும். அண்ட் இது நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, கிர்னி பழம். அண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல கார்டனிங் பத்தி நம்ம பார்க்கும்போது. ஸோ டெஃபினட்டா நம்ம நிறைய கார்டனிங் வீடியோஸை நம்ம சேனல்ல சூன் பார்க்க போறோம். அண்ட் இந்த செடி பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ்ன்னு சொல்லிட்டு இது இண்டோர்ல வைக்கும்போது ரொம்பவே ஒரு அழகான இண்டோருக்கு இன்டீரியர் லுக்ஸ்க்கும் கொடுக்கும். அட் த சேம் டைம் நம்மளோட வீட்டில் ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜெட்டிக்கான இதுவும் இருக்கும். அண்ட் இது நம்ம மோஸ்ட்லி எல்லா இந்தியன் வீட்லயும் இருக்கிற மணி பிளான்ட். அண்ட் இது கற்பூரவல்லி. நமக்கு சளி, ஜுரம், காய்ச்சல், இருமல், சளின்னு இருக்கும்போது இந்த கற்பூரவல்லியில நீங்க ஒரு கஷாயம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ஹெல்த்தியா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுதாங்க எங்களோட கார்டன் டூர். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே நிறைய கார்டனிங் வீடியோஸ் நம்ம கண்டிப்பா பார்க்க தான் போறோம். அது வரைக்கும் catch you on another video. And thank you so much for supporting and keep supporting me.